என்னமா கண்ணு பிஸியா? எஸ் மொபைல் வாங்க போறேன் சார். நம்ம சுப்ரீம் மொபைல்ஸ்ல போய் வாங்கலாம்ல? சுப்ரீம் மொபைல் தான் வாங்குறேன். ஆனா ஆன்லைன்ல ப்ரோ. ஆன்லைன்லயா? இது எப்ப இருந்து? இப்போ சுப்ரீம் மொபைல்ஸ் வெப்சைட்லயே ஆர்டர் பண்ணி வாங்கலாம். லோ டு ஹை பட்ஜெட், ஏகப்பட்ட டிஸ்கவுண்ட் அண்ட் ஆஃபர்ஸ் ஆன்லைன்ல இருக்கு. சுப்ரீம் மொபைல்ஸ். மொபைல்னா நம்பகமான ஒண்ணு, அது சுப்ரீம் மொபைல்ஸ் தான் கண்ணு. ஹாய், வெல்கம் டு சுப்ரீம் மொபைல்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்டெலிஜென்ட்டான ஹெட்வேர் ஹெட்ஃபோன்ஸ். அப்படி என்ன இன்டெலிஜென்ட்டான ப்ராடக்ட்னு தானே பார்க்குறீங்க? அதுதான் Sony WH-1000X. நம்ம இப்போது இந்த ஜென்ரேஷனில் எவ்வளவோ அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் எல்லாம் இருக்குங்க. அதுக்கான ப்ரூஃப் தான் இந்த ப்ராடக்ட். உங்களுக்கே தெரியும், வேர்ல்டுலேயே வச்சு பெஸ்ட் ஸ்பீக்கர் அண்ட் ஹெட்ஃபோன்ஸ் வந்துட்டு தி போஸ். ஆனால் அதை விட ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ராவாக போய் அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில் உருவாக்கியிருக்காங்க Sony. அண்ட் கைஸ், யூஸ்வலாக நீங்கள் சாங்ஸ் வந்துட்டு MP3, MP4, வேவ் இந்த ஃபார்மேட்ஸில் தான் கேட்டிருப்பீங்க. பட் இப்போ புதுசாக ஹைரஸ் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட் வந்திருக்கு. அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் சாங்ஸ் கேட்டிங்கன்னா அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். ஒரு வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு Sony XM4ல மட்டும்தான் கிடைக்கும். அண்ட் Sony XM4ல சரௌண்டிங்கை சென்ஸ் பண்ணி அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஆர் நம்மளோட ஆக்டிவிட்டீஸை சென்ஸ் பண்ணி ரெஸ்பாண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லைங்க, சென்ஸ் இன்ஜின், டிஜிட்டல் ஃப்ரீக்வன்சி, DSEE அப்படின்னு எவ்வளோ ஃபீச்சர்ஸ் அடிக்கிட்டே போகலாங்க. அந்த ஃபீச்சர்ஸ் அண்ட் அட்வான்டேஜஸை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அண்ட் இந்த ஹெட்ஃபோன் ஒரு அமேசிங்கான எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணி ஒவ்வொன்றா பார்க்கலாம். கைஸ், இதுதான் Sony WH-1000X பேக்கேஜை பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது. அண்ட் இதில் எவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்குங்க. அதாவது நாய்ஸ் கேன்சலேஷன், 360 டிகிரி ரியாலிட்டி ஆடியோ, கூகுள் அசிஸ்டண்ட், அலெக்ஸா பில்டின், ஹைரஸ் ஆடியோ, அந்த மாதிரி எவ்வளவோ இருக்குது. அண்ட் 10 மினிட்ஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணாலே போதும், நம்ம 5 ஹார்ஸ்க்கு ப்ளே பண்ணிக்கலாம். இன்னும் இந்த மாதிரி எவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்குங்க. அதெல்லாமே நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அன்பாக்ஸ் பண்ணிடலாம். எனக்கு ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருக்குது. பிரிக்கும் போதே உள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குங்க. நீங்களும் என்ன மாதிரி ஆர்வமாக தான் இருப்பீங்க. ஓகே காய்ஸ், இப்போது உள்ளே இன்னொரு பாக்ஸ் இருக்குது. பியூட்டிஃபுல்லான பிளாக் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. வாவ், ரொம்ப அழகாக இருக்குது இந்த கேஸ். ப்ராபப்ளி இதில் தான் ப்ராடக்ட் இருக்கும். இதோட கேஸே ரொம்ப ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணியிருக்காங்க. இன்கேஸ் நம்ம ட்ராவல் டைம், நம்ம சூட் கேஸில் வைப்போம், அந்த மாதிரி டைம்லலாம் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு சேஃப்டியான ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் என்ன இருக்குங்கிறத நம்ம அப்புறம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேறு என்னெல்லாம் பாக்ஸில் இருக்குங்கிறத பார்த்துடலாம். மேனுவல் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ப்ராடக்ட் 360 ரியாலிட்டி ஆடியோவை நம்ம கேட்டு என்ஜாய் பண்ணலாம். அண்ட் இவங்களோட அஃபிஷியல் சைட்டில் ஆடியோஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஃப்ரீ ட்ரையலாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போது இந்த கேஸில் என்ன இருக்குங்கிறது பார்க்கலாம். பாருங்கள் காய்ஸ், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த கேஸ். ரொம்ப பிளாக் கலரில் திக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. ஜிப்லாக்கில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ கிளாஸியாக இருக்குது. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ண போகிறேன். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஓகே, திஸ் இஸ் த ப்ராடக்ட். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. இப்போ நான் எடுக்கிறேன். அட்ஜஸ்டபிள் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த Sony காப்பர் கலரில் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கவே ரொம்ப கிளாஸியாக இருக்குது. அண்ட் வேறு என்னென்னலாம் இருக்குன்னா, சார்ஜிங் பின், நீங்கள் பின் டைப்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். C டைப் அந்த டைப்லேயும் இருக்குது, பின்லேயும் இருக்குது. அண்ட் இது ஆன் அண்ட் ஆஃப், இது மோட் பட்டன். இது வந்துட்டு அட்மாஸ்பரிக் சென்சார். ரொம்ப ஆக்சுவலி ஹேண்டியாகவும் இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது மெட்டீரியல். ரொம்ப லைட் வெயிட்டடாகவும் இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி நம்ம இயர்ஸ் வந்துட்டு ஹர்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட் ரப்பர் மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க.
ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் சாங்ஸ் கேட்கலாம், நம்மளோட இயர்ஸ் ஹர்ட்டே ஆகாது. தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க கம்ப்ளீட்டாக நம்ம இயரோட பார்ட்டுக்கு. ஓகே, சத்தியமாக சொல்கிறேங்க, செம்மையான ப்ராடக்ட் இது. அண்ட் சோனி WH-1000X வந்துட்டு ஒரு வயர்லெஸ் ஹெட்ஃபோனுங்க. ஸோ நீங்கள் வயர்லெஸ்ஸாகவும் சாங்ஸ் கேட்டுக்கலாம், கேபிள் யூஸ் பண்ணியும் கேட்டுக்கலாம். கைஸ், Sony WH-1000X is not a regular headphone. இது வந்துட்டு is the most intelligent headphone in the industryல. Guys, Sony WH-1000X நாய்ஸ் கேன்சலேஷன் பண்ணுறதுக்காகவே ஒரு ஸ்பெஷலான ப்ராசஸ் வச்சுருக்காங்க. அதோட பேர் தான் QN1. இந்த QN1 தான் நம்ம அட்மாஸ்பெரிக் சவுண்டை டிடெக்ட் பண்ணி நாய்ஸ் கேன்சலேஷன் பண்ணுது. No, it's because they drove the wrong stage. You end up winning bingo. Noise cancelling. Sony WH-1000X ஒரு கீ ஃபீச்சர் இருக்குது. அது என்னென்னா சென்ஸ் இன்ஜின். ப்ராடக்டில் 2 பக்கமும் கொடுத்துருக்காங்க. இந்த சென்ஸ் இன்ஜின் என்ன பண்ணுன்னா நம்ம அட்மாஸ்பெரிக் சவுண்டை டிடெக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நாய்ஸை கேன்சல் பண்ணி நம்ம கேட்டுட்ருக்கிற சாங்கோட குவாலிட்டியை ட்ரூ குவாலிட்டியாக ஃபீல் பண்ண வைக்கும். இப்போ நம்ம எவ்வளவோ சாங்ஸ் கேட்குறோம் வித் டிஃப்ரெண்ட் ஃபார்மேட்ஸ். எவ்வளவோ ஃபார்மேட்ஸ் இருக்குங்க. அதாவது MP3, MP4, வேவ்ஸ், இந்த மாதிரி நிறைய ஃபார்மேட்ஸ் இருக்குது. ஆனால் இது தவிர்த்து இப்போ புதுசாக ஒரு ஃபார்மேட் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் ஹைரெஸ் ஃபார்மேட். இந்த ஹைரெஸ் ஃபார்மேட்டோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம சோனி XM4ல் மட்டும்தான் ஃபீல் பண்ண முடியும். அண்ட் இந்த ஹைரெஸ் ஃபார்மேட்டை நம்ம சோனியில் வயர்லெஸ்ஸாக கேட்கலாம். அண்ட் கைஸ், இதில் இன்னொரு இம்பார்ட்டண்டான ஃபீச்சர் இருக்குது. அது என்னென்னு பார்க்குறீங்களா? அதுதான் ஸ்பீக் டு சாட். அப்படின்னா என்னென்னு பார்க்குறீங்களா? அதாவது இப்போது நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறீங்க, அப்போ நீங்கள் சாங் கேட்டுட்ருக்கீங்க. திடீர்னு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க உங்கள் கூட இன்ட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நீங்களும் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும், சேட் பண்ணணும். அப்போ அது என்ன பண்ணுன்னா சோனி செல்ஃபாக டிடெக்ட் பண்ணி ஓகே நீங்கள் பேசுகிறீங்க அப்படிங்கிறத அது டிடெக்ட் பண்ணிவிட்டு அந்த டைமில் மியூசிக்கை கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒன்ஸ் பேசினதை ஸ்டாப் பண்ணக்கப்புறம் மறுபடியும் மியூசிக் ப்ளே ஆகும். இந்த ஃபென்டாஸ்டிக்கான ஃபீச்சர் தாங்க ஸ்பீக் டு சாட். Could you take me to the station, please? Thank you. Hi, I want cappuccino, please. Cheers, thanks very much. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஃபீச்சர் குயிக் அட்டென்ஷன் மோட். குயிக் அட்டென்ஷன் மோட்னா என்னென்னு பார்க்குறீங்களா? இதோ சொல்கிறேன். இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போகிறோம் ஆர் ஏர்போர்ட் போகிறோம். அங்கே நம்மளுக்கான ஏதோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அப்போ நம்ம ஏதாவது அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்கணும். பட் நம்ம நல்ல சவுண்டாக பாட்டு கேட்டுட்ருக்கோம். அந்த டைமில் நம்ம அனௌன்ஸ்மெண்ட்டை மிஸ் பண்ண சான்ஸ் இருக்குது. இதனால் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணலாம், ட்ரெயினை மிஸ் பண்ணலாம், இந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் வரும். இந்த ஃபீச்சர் என்ன பண்ணுன்னா நீங்கள் கையை இப்படி வைக்கணும். இப்படி பண்ணுற மூலயமா நீங்கள் கேட்டுட்ருக்கிற சாங்கோட வால்யூமை கம்மி பண்ணி அனௌன்ஸ்மெண்ட்டோட வால்யூமை ஆம்ப்ளிஃபை பண்ணி உள்ளே கேட்க வைக்கும். The train at platform 6 is the 2012 service. இந்த அமேசிங்கான ஃபீச்சரோட பேர் தான் குயிக் அட்டென்ஷன் மோட். ஓகேங்க, இப்போது அடுத்த ஃபீச்சர் என்னன்னு பார்ப்போம். கைஸ், அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு ஃபீச்சர் பார்க்க போகிறோம். அது என்னென்னா வியரிங் டிடெக்ஷன் மோட். அப்படின்னா என்னென்னு தானே கேட்குறீங்க, சொல்கிறேன். நம்ம சோனி XM4 வாங்கினதுக்கப்புறம் நம்மளோட மொபைல் ஃபோனில் அதுக்கான ஒரு ஆப் இருக்கும். அதை நம்ம இன்ஸ்டால் பண்ணி இந்த சோனி கூட கனெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அது என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு சாங் கேட்டுட்ருக்கோம் கண்டினியூஸாக, கொஞ்ச நேரத்தில் பிரேக் தேவைப்படுது. ஓகே, நம்ம யூஸ் பண்ண வேணாம், நம்ம ஜஸ்ட் ரிமூவ் பண்ணிடுறோம். அந்த டைமில் என்ன பண்ணணும்னா அதை ஆட்டோமேட்டிக்காக செல்ஃபாக டிடெக்ட் பண்ணி மியூசிக்கை அப்போதைக்கு ஸ்டாப் பண்ணிடும். அதுக்கப்புறம் இதில் வேறு என்னெல்லாம் ஃபீச்சர் இருக்குன்னா, இன்கேஸ் நீங்கள் இதை யூஸ் பண்ணிட்டு ரைட் போகிறீங்க, அப்போது உங்களோட ஆப்பில் அது காமிக்கும் நீங்கள் ரைட் போயிட்டுருக்கீங்க ஆர் நீங்கள் வாக் பண்ணிகிட்ருக்கீங்க, அதையும் காட்டும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ், ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸும் உங்கள் ஆப்பில் காட்டிகிட்டே இருக்குங்க. அதுதான் இந்த வியரிங் டிடெக்ஷன் மோட். சோனி XM4ல் QN1 ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணாத டைம் அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடும். இதனால் நமக்கு பேட்டரி சேவ் ஆகும். இதுதான் வியரிங் டிடெக்ஷன் மோட். இது மட்டும் இல்லைங்க, சோனி WH-1000X ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் இருக்குது. நீங்கள் 10 minutes சார்ஜ் பண்ணாலே
5 ஹார்ஸ்க்கு கேட்கலாம். இன்பில்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா 30 ஹார்ஸ் சார்ஜ் நிற்கும். இதனால் நீங்கள் எவ்வளோ லாங்காக ட்ராவல் பண்ணாலும் நீங்கள் கவலையே பட வேணாம். பாதிலே பாட்டு நின்றுமா அந்த மாதிரி எந்த ஒரு கவலையும் வேணாம். நீங்கள் ஃப்ளைட்டில் போகலாம், எவ்வளோ ஹார்ஸ் ட்ராவல் பண்ணாலும் உங்களுக்கு தொடர்ந்து பாட்டு கேட்டுகிட்டே இருக்குங்க 30 ஹார்ஸ்க்கு. அதனால் நீங்கள் உங்களோட ட்ராவலை மிக சிறப்பாக என்ஜாய் பண்ணிட்டே இருக்கலாம். Sony WH-1000X4ல ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் இருக்குது. நீங்கள் 10 மினிட்ஸ் சார்ஜ் பண்ணாலே 5 ஹார்ஸ்க்கு கேட்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஃபீச்சர் டச் கண்ட்ரோல். இந்த ஃபீச்சர் என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம ஒரு சாங் கேட்டுட்ருக்கோம், அப்போது வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணணும்னா ஜஸ்ட் அப் பண்ணுங்க, வால்யூம் அதிகரிக்கும். டிக்ரீஸ் பண்ணணுமா, டவுன் பண்ணிங்கன்னா கம்மியாகும். அண்ட் இது மட்டும் இல்லைங்க, சாங்கை நெக்ஸ்ட் சாங் நீங்கள் ப்ளே பண்ணணும்னா இப்படி பண்ணுங்கள். அடுத்த பாட்டு வேணுமா, ஜஸ்ட் இப்படி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சிங்கிள் டேப் பண்ணிங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் ஆகும். அகெயின் சிங்கிள் டேப் பண்ணிங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் ஆஃப் ஆகும். இன்னொரு விஷயம் இருக்குது, டபுள் டேப் பண்ணிங்கன்னா சாங் ப்ளே ஆகும். அகெயின் டபுள் டேப் பண்ணிங்கன்னா சாங் பாஸ் ஆகும். இது மட்டும் இல்லைங்க, டேப் பண்ணி ஹோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக் டு சாட் மோடுக்கு ஷிஃப்ட் ஆகும். இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ரைட் சைட் ஆர் லெஃப்ட் சைட் எந்த சைட் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அமேசிங்கான ஃபீச்சருங்க இது. இதுதான் டச் கண்ட்ரோல். இப்போது அடுத்ததாக நம்ம ஒரு இம்பார்ட்டண்டான ஃபீச்சர் பார்க்க போகிறோம். அதுதான் DSEE. இது என்ன பண்ணுன்னா, இப்போ நம்ம இன்டர்நெட்டில் எவ்வளவோ சாங்ஸ் டவுன்லோட் பண்ணுறோங்க. ஆனால் எல்லா சாங்ஸுமே குவாலிட்டி ஹையாக இருக்கும் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஃபீச்சர் என்ன பண்ணுதுன்னா, குவாலிட்டியே இல்லாத சாங்ஸை கூட அப்ஸ்கேல் பண்ணி குவாலிட்டியை மாற்றும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. எவ்வளோ கிரேட்டாக இருக்குது. இதுதான் DSEE. ஸோ கைஸ், அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற ஃபீச்சர் மல்டி பாயிண்ட் கனெக்டிவிட்டி. மற்ற ஹெட்ஃபோன்ஸ்லாம் நீங்கள் ஒரு டிவைஸ் கூட தான் கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் Sony WH-1000X4ல நீங்கள் மல்டிபிள் டிவைசஸ் கனெக்ட் பண்ணிக்கலாம். எப்படின்னா, இப்போ நம்ம லேப்டாப் யூஸ் பண்ணுறோம், ஃபோன் யூஸ் பண்ணுறோம், ஐபேட் யூஸ் பண்ணுறோம். மற்ற டிவைசஸில் நம்ம ஒரு டைம் ஒரு டிவைஸ் கூட தான் கனெக்ட் பண்ண முடியும். ஆனால் Sony WH-1000X4ல நீங்கள் அட் அ டைம் 2 டிவைஸ் கூட கனெக்ட் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஃபீச்சர் ஹேண்ட்ஸ் ஃப்ரீ காலிங். ஹேண்ட்ஸ் ஃப்ரீ காலிங்னா என்னென்னா, இப்போது நீங்கள் ஒர்க் விட்டுட்டு ரொம்ப டயர்டாக வரீங்க அண்ட் ஹெட்செட்ஸ் போட்டிருக்கீங்க, லக்கேஜஸ் கையில் இருக்குது. அந்த டைமில் உங்களுக்கு டைப் பண்ணி கால்ஸ் பண்ணிகிட்ருக்க முடியாது. அந்த மாதிரி டைமில் ஹேண்ட்ஸ் ஃப்ரீ காலிங் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நான் எப்படின்னு சொல்கிறேன், இப்போது நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணணுன்னு நினைக்கிறீங்க. ஸோ கால் டு மை ஹஸ்பண்ட் அப்படின்னு ஜஸ்ட் சொன்னால் போதும், அது சென்ஸ் பண்ணி கால் பண்ணிவிடும். இதுதான் இதோட அட்வான்டேஜ். கைஸ், Sony WH-1000X4ல Alexa பில்ட் ஆகிருக்கு அண்ட் சிரிங்கிற ஆப்ஷனும் இருக்குது. இதனால் நீங்கள் ஐஃபோனையும் Sony WH-1000X4 கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் Sony WH-1000X4ல 2 கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்துட்டு பிளாக், இன்னொன்று பிளாட்டினம் சில்வர். பா, எவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்குங்க. தி பெஸ்ட் ப்ராடக்ட்னே சொல்லலாம். நான் சொன்னால் உங்களுக்கு தெரியாது, நீங்கள் வாங்கி பாட்டு கேளுங்க, அவ்வளோ அமேசிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். உங்களுக்கு கேட்க போதவே போதாது, கேட்டுக்கிட்டே இருக்கலான்னு தோணுங்க. இப்போது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 29,990. ஆனால் நம்ம சுப்ரீம் மொபைல்ஸில் ஜஸ்ட் 24,990 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. நம்ம இப்போது Sony WH-1000X4 பற்றி பார்த்தோம். அடுத்தது வேற ஒரு ப்ராடக்டில் சந்திக்கலாம். பாய். Sony WH-1000X4 ஒரு இன்டெலிஜென்ட் ஸ்மார்ட் ஹெட்போன். இதனுடைய விலை ரூபாய் 29,990. ஆனா சுப்ரீம் மொபைல்ஸ்ல ஆன்லைன்ல ஆர்டர் பண்றவங்களுக்கு ஆஃபர்ல ரூபாய் 24,990 கிடைக்கும். ஆர்டர் பண்ண 24 மணி நேரத்துல டோர் டெலிவரி உண்டு. உடனே லாகின் பண்ணுங்க www.suprememobiles.in.